ஒரு காலத்தில் தொலைவான ஒரு காட்டில் சாதாரணமான ஒரு காகப்பறவை வாழ்ந்து வந்தது. அவன் பெயர் ஜாக்டா. அவன் அழகாகவும் வண்ணமயமாகவும் இல்லை. காட்டிலிருந்த மயில்கள் போல பிரகாசமாகவும் இல்லை. ஒரு வெயிலான நாளில் ஒரு மயில் இழந்திருந்த பிரகாசமான இறகுகளின் குவியலை ஜாக்டா கண்டான். அவன் சுற்றி பார்த்தான். யாரும் இல்லை. அவன் அவற்றை எடுத்து தன் உடலில் சொருகிக் கொண்டான். பச்சை, நீலம், தங்கம் போல மின்னும் அந்த இறகுகள் அவனை ஒரு பெரிய அழகான மயிலாக மாற்றின. நானும் இப்போது ஒரு மயில் போலவே இருக்கிறேனே என்று பெருமையுடன் நினைத்தான். அவன் காட்டில் நடந்தான். மற்ற பறவைகள் அவனை ஆச்சரியமாக பார்த்தன. சில நேரம் அவன் அந்த கவனிப்பை மகிழ்ச்சியாக அனுபவித்தான். ஆனால் உண்மையான மயில்கள் அவனை கவனித்தன. அந்த இறகுகள் நம்முடையவை என்று அவை உடனே உணர்ந்தன. நீ எங்களுள் ஒருவர் அல்ல, நீ ஒரு ஜாக்டா தான் என்று சிரித்தன. மற்ற பறவைகளும் உண்மையை புரிந்து கொண்டன. அனைவரும் அவனை கேலி செய்ய தொடங்கினர். வெட்கத்திலும் பயத்திலும் ஜாக்டா ஓடிப்போனான். அவன் ஓடிக்கொண்டிருக்கும் போது அனைத்து மயில் இறகுகளும் கீழே விழுந்தன. இறுதியில் அவன் மீண்டும் ஒரு சாதாரண ஜாக்டாவாகவே மாறினான். அவன் சிறிது நேரம் நடித்த அந்த பொய் அவனுக்கு ஒரு பெரிய அவமானமாக மாறிவிட்டது.